வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ஆயில் தான் எப்படி செய்கிறது, அதாவது தலைவலி, தலை பாரம், காது வலி எல்லாம் வரும் சில பேருக்கு கோல்டு டைம்லலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் செஞ்சு தேய்ச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். இந்த எண்ணெய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு வடைச்சட்டி காய வச்சாச்சு. அதில் வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த ஆயில் வந்து ஒரு 2 பேர் தேய்க்கலாம். நல்லா லேடிஸ்னால் 2 பேர் தேய்க்கலாம், ஜென்ட்ஸ்னால் ஒரு 4 பேர் தேய்க்கலாம். அடுத்து மிளகு, பூண்டு வந்து அப்படியே அந்த தோலோடையே போட்டுடணும். நல்லா ஒரு மணமாக இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து அப்படியே உச்சியில் வச்சிங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாமே கீழே இறங்கிருங்க. ரொம்ப நல்ல ஒரு எண்ணெய் இது. நல்லா பொரிய விட்டுடணும். அடுத்து ஓமம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஓமம், இதை இனி ஆஃப் பண்ணியாச்சு. இனி இந்த இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா சூடில் இருக்கும் போதே மஞ்சள் போடக்கூடாது. மஞ்சள் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் தள்ளி நின்று அந்த விலகெல்லாம் வெடிக்கும். கொஞ்சம் சிம்லே வச்சு பண்ணுங்க. அவ்வளோதான், 4 பொருள் தான். நல்லா சூப்பராக ஒரு கோல்டுக்கான ஒரு மருந்து இது தயாராகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நல்லா உச்சியில் வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்ல தலைவலி, பாரம், காது ஒரு குடையிறது, காது வலியெல்லாம் இருந்தால் கூடவே நல்லாவே க்யூர் ஆகும். இந்த ஆயில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.